வணக்கம், இது முருகஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம சிக்கன் மசாலா பவுட்ரு பண்ண போகிறோம். எந்த சிக்கன் கிரேவி பண்ணாலும் இந்த பவுட்ரை பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஸ்பூன் அதில் ஆட் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல கமகமன்னு வாசனையாக இருக்கும் சிக்கன் கிரேவி. வாங்க இந்த சிக்கன் மசாலா பவுட்ரு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 15 வரமிளகாய் எடுத்திருக்கேன். இது லைட்டாக பொன்னிறமாக வறுத்துக்கலாம். லைட்டாக சூடு ஏறணுன்னே எடுத்துருங்க, ரொம்ப செவக்க வேண்டாம். இந்தமாரி 4 ஸ்பூன் மல்லி எடுத்திருக்கேன். இதையும் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ எடுத்துடலாம். அதை 2 ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். இதையும் வறுத்துக்கலாம். மிளகு வெடிக்கிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. மிளகு இந்த மாதிரி வெடிக்கட்டும். இப்போ வெடிச்சிருச்சு, எடுத்துடலாம். 1 ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுக்கலாம். சோம்பு 1 ஸ்பூன், சாவுத்திரி 2, கிராம்பு 10, அனாச்சி பூ 2, ஸ்டார் பூ, கருப்பு ஏலக்காய் 1, கடல் பாசி கொஞ்சமாக கடல் பாசி போட்டுக்கோங்க, ஒரு பட்டை, 5 ஏலக்காய். எல்லாத்தையும் சேர்த்து வறுத்துடலாம். இப்போ இதெல்லாம் வறுத்துருச்சு, எடுத்துடலாம். இது ஆறனே நம்ம பவுடர் பண்ணிடலாம். ஆறிடுச்சு. இப்போ மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். அதை இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதை நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். பவுடர் பண்ணிட்டோம். இது பாருங்கள், சூப்பராக சிக்கன் மசாலா பவுடர் ரெடி ஆயிடுச்சு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த சிக்கன் கிரேவிக்கு வேணால் இந்த மசாலாவை நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும் சிக்கன் பண்ணாலே. இந்த மாதிரி சிக்கன் மசாலா பவுட்ரு பண்ணி வச்சிட்டிங்கன்னா 2 மாதத்துக்கு கூட ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா 2 மாதத்துக்கு கூட வச்சுக்கலாம். இதை கெட்டு போகாது, நல்ல வாசனையாக இருக்கும். சிக்கன் பண்ணும்போதெல்லாம் நீங்கள் 1 ஸ்பூன் இதை போட்டு பண்ணிக்கலாம். நீங்களும் வீட்டில் இதை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முருகஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.